வங்கக்கடலில் புதியதாக உருவாகியுள்ள புயல் தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரனுடன் எமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். தமிழ் ஜனம் நேயர்களுக்கு வணக்கம். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் அதிக மழை பொழிவு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இன்று முதலமைச்சர் பல்வேறு மாவட்ட கலெக்டர்களோடு இன்றைக்கி ஆய்வு மேற்கொள்ள இருக்காரு, அதிகாரிகளோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்காரு. எனவே தமிழகத்தில் எவ்வளோ மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத முழுமையாக விளக்குவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்த சூழலில் வங்கக்கடலில் இன்னும் 12 மணி நேரத்தில் புயல் உருவாகக்கூடதாக சொல்கிறாங்க. தமிழகத்தில் மழையின் அளவு எவ்வளோ இருக்குது? குறிப்பாக பார்த்தோம்னா அந்த அந்தமான் அருகே புயல் உருவாகும் என்ற செய்தி வரும்போதே கூறியிருந்தோம். இலங்கைக்கு அருகே நிலவக்கூடிய தாழ்வு பகுதி தான் வலுப்பெற்ற தமிழகத்தை நோக்கி நகரும்னு. தற்போது இலங்கை, தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி வருகிறது. இன்றைய தினம் நவம்பர் 27ஆம் தேதி புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்ச்சியாக வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை பகுதிகளை நவம்பர் 28ஆம் தேதி இரவு நள்ளிரவு அல்லது நவம்பர் 29ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் வந்தடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இது இலங்கை நிலப்பரப்பில் இருந்து வெளியில் வரும்போது, முழுமையாக கடல் பரப்பிற்கு வரும்போது மேலும் தீவிரமடைந்து தீவிர புயலாக மாறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் தற்போது இருக்கின்றன. இந்த சூழலில் இதன் தாக்கம் தமிழகத்தில் எப்படி இருக்க போகுது என்பது பார்த்தோம்னா, இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு நவம்பர் 27ஆம் தேதி தென்கடலோர மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டாவின் கடலோர பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனை தாண்டி இன்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த சலனம் நமக்கு வட இலங்கை பகுதிகளை அடையும் போது தமிழகத்தில் படிப்படியாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். குறிப்பாக நவம்பர் 28ஆம் தேதி இரவு முதல் காவிரி டெல்டா மாவட்டங்களில் மழையின் தாக்கம் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாளை காலை முதலே படிப்படியாக விட்டு மழை எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 29ஆம் தேதி காலை நேரத்தில் மழை தொடங்கி படிப்படியாக நவம்பர் 29 இரவு நேரத்தில் தீவிரமடையும் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த புயல் சின்னத்தின் காரணமாக தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. காவிரி படுகை மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நவம்பர் 28 இரவு முதல் நவம்பர் 30ஆம் தேதி காலை வரையிலான 36 மணி நேரத்தில் அதீத கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் நவம்பர் 29ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை தொடங்கி நவம்பர் 29 இரவு முதல் டிசம்பர் 1ஆம் தேதி காலைக்குள்ளாக 36 மணி நேரத்தில் அதீத கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வட தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையினுடைய அந்த பொழிவு என்பது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய புயலினால் எந்த அளவுக்கான மழைப்பதிவு இருக்கும்? ஏன்னா எதிர்பார்த்த மழை இது வரைக்கும் இல்லை. இப்போ வரக்கூடிய புயலினால் இருக்குமா? தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இன்று வரைக்கும் 35 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு மாநில சராசரியா. இது இயல்பை விட 5% அதிகமாக தான் பார்க்கப்படுது. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்து உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதிகளால் தெற்கு தமிழகம் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பரவலாக தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுத்துச்சு. இந்த சூழலில் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய புயல் சின்னம் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வட தமிழகம் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய செய்யும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தற்போது பற்றாக்குறை நிலவக்கூடிய வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வரக்கூடிய அந்த புயலினால எந்த மாவட்ட மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செயல்படுத்து? இந்த புயலை பொறுத்தளவிற்கு காற்று பாதிப்பை விட மழைப்பொழிவு பாதிப்பை தான் அதிகமாக கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நமக்கு அதீத கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. புயலின் நகர்வை பொறுத்து குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு குறுகிய நேரத்திலேயே பெருமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக கடலோர மாவட்ட மக்கள், குறிப்பாக வடகடலோர மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். காவிரி டெல்டாவில் தொடங்கி நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால் போன்ற மாவட்டங்களில் தொடங்கி நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் அச்சம் கொள்ள தேவையில்லை. இருந்த போதிலும் புயல், அதுவும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் நவம்பர் 29, 30 தேதிகளில் தமிழக கடற்கரை நோக்கி வருவதன் காரணமாக சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சென்னையில் எவ்வளோ மழைக்கான வாய்ப்பு இருக்குது இந்த புயலின் சார்ந்து? சென்னையை பொறுத்தளவிற்கு நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் விட்டு கனமழை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 29ஆம் தேதி இரவு நள்ளிரவு நேரங்களில் மழையின் தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும். அதே போல 30ஆம் தேதியும் பகல் நேரத்தில் விட்டு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு 24 மணி நேரத்தில் மிக கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல் உருவாகுதுல்ல, இது எந்த பக்கம் கரையை கடக்கும் அப்படின்றது அதை கணிக்க முடிஞ்சிருக்கு? அதை பற்றி சொல்லுங்க.
வட தமிழக கடற்கரையை மிக அருகில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இலங்கையை கடந்து நமக்கு டெல்டா கடற்கரை அருகே வரும்போது குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நிலப்பரப்பில் ஒரு ஊடுருவலை ஏற்படுத்திவிட்டு பிறகு மீண்டும் வடக்கு திசையில் பயணிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல டெல்டா மாவட்டங்களில் புயலின் முன்பகுதி நிலப்பரப்பில் ஒரு ஊடுருவலை ஏற்படுத்தும். அதன் பிறகு வடக்கு நோக்கி பயணித்து சென்னைக்கும் கடலூருக்கும் இடையே நமக்கு முழுமையாக கரையை கடப்பதற்கோ அல்லது கரைக்கு அருகில் வந்து ஒரே இடத்தில் நிலவுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. வானிலை சார்ந்த பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். நன்றி. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மோகனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர். சென்னையோட நெக்ஸ்ட் பிகஸ்ட் ரியல் எஸ்டேட் பூமிங் லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4000 per square feetனு மார்க்கெட் பிரைஸ் இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of ஸ்ரீபெரும்புத்தூர் and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். எஸ், launching G Square at Attandalam near Savitha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.